இந்த பக்கமாக போயிட்டு இருக்கிறோம். பார்டர் பக்கம், பார்டர்னு ஒரு 160 கிலோமீட்டர் இருக்குது. சரி டீ சாப்பிட்லான்ட்டு வந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ சரியான சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்னன்னா இங்கேருந்து போலீஸ் தொல்லை நண்பர்களே, அஸ்ஸாமில் அதிகமான போலீஸ் தொல்லை, செம்ம அதிகம். வந்து அங்கேருந்து இந்த சிங்கிள் ரோட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் எல்லாரும் கேட்குறவங்கள 200 கொடு, 300 கொடு, 500 கொடு தான் கேட்குறாங்க. சரி 3 பேருக்கு தாண்டி 200 கொடுத்தோம், ஒரு ஆளுக்கு 200 கொடுத்தோம். ஒருத்தர் வந்து கார் எடுத்துக்கிட்டு வந்து குறுக்க போட்டு நின்ட்டாங்க. அதெல்லாம் வீடியோ காட்ட முடியல, எடுக்க முடியல. காரை குறுக்கா போட்டு நிறுத்திக்கிட்டு 200 கொடு, அப்படி 300 கொடு, 500 கொடுன்னு கேட்டாங்க. அப்புறம் 200 தான் இருந்துச்சு, 200 கொடுத்தோம். அந்தாட்ட வந்து இன்னொருத்தர் போலீஸ்கார ஒருத்தர் அந்த டிவைட் இருக்குல்ல பேரிகேடு, அது 3 அது அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கு. அங்கே நின்றுட்டு 100 கொடு, 200 கொடு, 200 கொடுனாங்க. அப்புறம் அங்கே ஒரு 100 கொடு, 70 கொடுத்தோம். இது கூட பரவாயில்ல நண்பர்களே. இந்த சீனை முக்கியமாக கேளுங்க, செம்மையாக நடந்துச்சு. அதே மாதிரி பேரிகேட் இன்னொன்று வந்துச்சு. சரி அதே மாதிரி அவங்க 300 கேட்டாங்க. சரி நான் வந்து 200 கொடுத்தேன். ஃபஸ்ட்டு 100 கொடுத்தேன். 100 கொடுத்ததுக்கு இல்லை நீ 300 கொடு, 300 கொடுனாங்க. 300 இல்லை சார், காசு இல்லை, சுத்தமாக இல்லை, அப்படி இப்படின்னு பேசுனதுக்கு சரி என்ன லோடு அப்படின்னாங்க. லோடு இது வந்து பாக்குட்டியா, ஹிந்தியில் இங்கிலீஷில் எதுவுமே எனக்கு தெரியல, என்னடா சொல்றது அப்படின்னு ஏதோ ஒன்று இது பண்ணா. அப்புறம் சரி நீ பாய கழட்டு, 100 கொடுத்தோம், 120 கொடுத்தோம், நீ பாய கழட்டு, ஏன்னா முடிக்கவர் போட்டிருக்கோம், நீ பாய கழட்டு, என்ன லோடுன்னு காட்டு, அப்படி இப்படி ரொம்ப ஒரு இதாக பேசினாங்க. அப்புறம் நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்னா அதை காமிச்சேன். சார் இதை பாருங்க சார், இதுதான் சார் லோடு. ஓ இதுவா, சரி ரைட்டு, ஃபோனை கையோடு எடுத்துகிட்டு போயிட்டு நீ காசு அங்கே வந்து வாங்கிக்க, அங்கே வந்து ஃபோனை வாங்கிக்கிட்டாங்க. எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. என்னடா அது ஃபோனை வேறு பிடிக்கிட்டு போயிட்டாங்க, என்னடா பண்ணுறது அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணேன், சரி 200 கொடுத்தேன். சார் இருந்தாங்க சார் 200 தான் இருக்குது அப்படின்னு. நீ 300 கொடு, அது ஃபோனை வாங்கினதுக்கப்புறம் நீ 2000 கொடு அப்படின்னாங்களே. ஃபோனை வாங்கினதுக்கப்புறம் நீ 2000 கொடு, கேஸை போட்டு போ அப்படின்னு ஒரு திமிரை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா பண்ண, போன மாட்டிச்சு, என்ன பண்றது, போனை வாங்கி ஆகணும், இது 20,000 போன, அதுக்கே 2000 இது பண்ண முடியுமா, அது பண்ணிட்டு அப்புறம் கிடைச்சிட்டுல ஒரு நிமிஷம். அப்புறம் என்னாச்சு, 2000 நீ எல்லாம் கேஸ் போட்டுக்க, கேஸ் போட்டால் 10,000, கேஸ் போட்டால் 10,000 இல்லை நீ 2000 கொடு அப்படின்னாங்க. நாங்கள் அப்படி இப்படின்னு பேசணும், இல்லை நீ 2500 கொடு, ரொம்ப இது பண்ணாங்க. அவரும் முழிக்கிறாரு, நானும் முழிக்கிறேன், ஹிந்தியும் தெரியல, இப்படி மாட்டிக்கிட்டோம். என்னடா பண்ண. அப்புறம் கடைசியில் 300 கொடுத்து, சார் 300 கேட்டீங்களா, 300 இருந்தாங்க அப்படின்னு. நீ 2000 கொடு, இல்லைன்னா கேஸை நீங்கள் 10,000 கேஸை போட்டுக்க. அது அவர் ரொம்ப அதட்டில் ஒரு 2000 கேஸை போட்டுக்க, இல்லைன்னா 10,000 கொடு, அப்படி ரொம்ப இதாக பேசினார். நாங்கள் என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் திரு முடிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் சடனாக ஒரு ஞாபகம் இருந்துச்சு. ஓகே சார் நாங்கள் கேஸ் போட்டுக்கிறோம், பணம் எங்ககிட்ட இல்லை, ஃபோனை கொடுங்க, நாங்கள் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி ஆளை வர சொல்லி நாங்கள் கேஸ் பணம் கூட கேஸ் போட்டுக்கிறோம் அப்படின்னு. உடனே பம்பான் நை ஒரு 1000 கொடு, 1000 கொடு, நீ கிளம்பு அப்படின்னு. இல்லை சார் நான் கேஸ் போட்டுக்கிறேன், நான் ஆளை வர ஃபோனை கொடுங்க, நான் ஃபோன் பண்ணி ஆளை வர வைக்கிறேன் அப்படின்னு. அப்படின்னு பேசிட்டு சரி 500 கொடு, 500 கொடுத்துட்டு கிளம்பு அப்படின்னா. முடியவே முடியாது சார், 300 தான் இருக்குது அப்படின்னா. சரி கொடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு ஃபோனை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தோம். செம கூத்து ஆகி போச்சு. பாருங்க அஸ்ஸாமில் எவ்வளோ போலீஸ் தொந்தரவுன்னு. ஆனால் நல்லவங்களும் இருக்காங்க, நல்ல போலீஸ் இருக்காங்க, நான் கொத்த சொல்லல. நான் இந்த மாதிரி இப்போ எனக்கு நடந்துச்சு, அதை மட்டும் நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. வழி பாருங்க எப்படி எப்படி போகுதுங்க. என்னவா நண்பர்களே, இது பாருங்க கேரளா வண்டி, கேரளாவிலேருந்து அஸ்ஸாம் வரைக்கும் ஓட்டுறாங்களாமா. கிட்டத்தட்ட 4 நாள் ஆமா டியூட்டி. பாருங்க கேரளா பஸ்ஸில் பார்த்து அவர்கிட்ட பேசிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறோம் நம்மள போடன்னு. இந்த பக்கம் போலீஸ் அதிகமாக இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நண்பர்களே ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 29 ரூபா, 29 rupees ஒன்லி. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதில் இருக்குது பாருங்கள், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நண்பர்களே மணி காலையில் 6 மணி. பார்ட்ரு பக்கமாக இருக்கேன். பார்ட்ருக்கு இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். 100 கிலோமீட்டர் டீசல் அடிக்கலாம். நான் இங்கே டீசல் வந்து 81 ரூபா 88 பைசா. இங்கே அங்கே எவ்வளோ, இங்கே எவ்வளோ. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு கூத்து நடந்துச்சு. அதை சொல்கிறதுக்கு எனக்கு இதாக இருக்குது, இருந்தாலும் சொல்லணும், வேறு என்ன பண்ணுறது, தெரிஞ்சுக்கணும்ல நீங்கள். நேற்று நைட்டு என்ன தேவையா டேங்க் ஃபுல்
हाँ 10 मिनट 20 मिनट சூப்பர். 20 நிமிஷம் வெயிட் பண்ணுவோமா? டீசல் என்னன்னு தெரியல, ஒரு வேளை டீசலை ஃபுல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் எதில் விட்டேன்? நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் இன்னொரு போலீஸ்காரி நிறுத்துனாங்க. நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்களா, அந்த இடம் தான் இப்போ நான் சொல்கிறது. அதுக்கு முன்னாடி நடந்தது நான் ஃபோட்டோ எதுவும் எடுக்கலை, அதை போன பிடிக்கிட்டு போயிட்டாங்களே, அதனால் எடுக்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி போலீஸ் பிடிச்சி வந்து நிறுத்தி 5000 ரூபா இவங்க ஃபைன் கேட்குறாங்க. ஃபைன் இல்லை, 5000 ரூபா இவங்க பணம் கேட்குறாங்க. எதுக்குன்னு தெரியல. அப்புறமா எதுவும் சொல்லி அப்புறம் 20,000 ரூபா கேஸு. இவங்க 20,000, அவங்க 10,000, இவங்க 20,000. எப்படிலாம் இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா? சரி அப்புறம் என்ன பண்ணுறது, அப்படி அது இதுன்னு பேசி கடைசியில் 150 ரூபா தான் கொடுத்தோம். எதுக்கடா இவ்வளோ போலீஸ் சொல்ல, லோடெலாம் கரெக்டாக தாண்டா ஓட்டுறீங்க. அப்புறம் ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து எப்படி இது எப்படி சொல்கிறதுனா, நம்ம வெளி மாநிலம் வரோம்ல, இப்போ மாநில டு மாநில வெளியில் வரோம். அதனால் வந்து அந்த மாதிரி கேட்பாங்க. இது வந்து இது தப்பு அப்படிலாம் நான் சொல்லலை. ஏன்னா அவங்க நைட்டு ஃபுல்லாக டியூட்டி பார்க்குறாங்க, அவங்க டீ செலவுக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு அதெல்லாம் இதில் கரெக்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் கம்மியாக கேட்டால் பரவாயில்ல. இப்போ ஏன்னா நமக்கு சம்பளம் இருக்குது, இப்போ ஓனருக்கு மீதி ஆகணும், அதெல்லாம் பார்க்கணும்ல. இப்போ அதிகமாக போச்சுன்னு வச்சிங்களேன், ஓனர் நம்ம கணக்கில் எழுதுவார், அவர் ஏற்றுக்க மாட்டார். இப்போ ஓரளவுக்கு நார்மல்னா அவர் ஏற்றுக்குவார், கம்மியாக அதிகமாக போச்சுன்னு நம்ம கணக்கில் எழுதுவார். ஆனால் நம்ம கொடுத்தது உண்மை, அதுக்காக நம்ம சம்பளத்தில் தான் பிடிப்பாங்க. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய அதனால தான். ஆனால் வந்து இது நான் தப்பு, இது வந்து ஒரு அவேர்னஸ் அந்த மாதிரிலாம் சொல்லலை. நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ வந்து புதுசாக அசாமில் ஓட போகிறோம் அப்படின்ட்டு யாராவது பார்ப்பீங்க அப்படின்னா இது தெரிஞ்சுக்கலாம். ஓ அசாமில் போலீஸ் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான். ஆனால் கேர்ஃபுல்லாக ஓட்டிக்கணும். ஆனால் வந்து வெஸ்ட் பெங்காலியா நண்பர்களே, இதான் வெஸ்ட் பெங்கால் பார்டரு, பார்த்துக்கோங்க. அசாம் தாண்டி வெஸ்ட் பெங்கால் பார்டர் வந்துருக்கு. இந்த வண்டியில் இன்னும் கிளியராக காட்டலாம். அந்தாட்ட எடை போட்டு பாஸ் பண்ணிட்டு வெஸ்ட் பெங்காலுக்குள்ளே போனோம். இதான் பாகிஸ்தான் பார்டர். ஒவ்வொரு வண்டிக்கு ஒவ்வொரு மெத்தடு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எடை போடணும். எடை போட்டு கரெக்டான டன்னேஜ் இருந்தால் தான் பாஸ் பண்ணுவாங்க. 12 வந்து மொத்தம் 36 டன் இருக்கணும். 36 சில்லற ஏதாவது இருக்கா? 36 டன்னு. இங்கே செக் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ரிசிப்ட் கொடுப்பாங்க. அந்த ரிசிப்டை கொண்டு போய் ஆஃபீஸில் கொடுத்து பாஸ் பண்ணணும். இதுதான் வெஸ்ட் பெங்கால் ப்ரொசீஜரா? இதுதான் இங்கிலீஷில் ப்ரொசீஜர். எஸ் எஸ். ஃபைல், ஆமாம் ஃபைல் எடுத்துகிட்டு போகணும். ஃபைல் எடுத்து போய் செக் பண்ணணும். அந்த ஃபைல் எடை போட்டாச்சு. இப்போ தான் எடை போட்டால் கம்மியாக தான் இருக்குது. இதான் பாருங்கள் பார்டரு பார்த்தீங்களா? அங்கே தான் ஆஃபீஸு. பாஸ் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறது தான். இதுதான் ஆஃபீஸ். வெஸ்ட் பெங்கால் எப்படி இருக்கு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நண்பர்களே, பார்டர் பாஸ் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் வெஸ்ட் பெங்காலில் இருக்கோம். நை பையா, வெஸ்ட் பெங்கால் இதுதான் பாருங்கள் பார்டர். வெஸ்ட் பெங்கால் பார்டர். வெஸ்ட் பெங்கால் பார்டருக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது என்ன பெயிண்ட் டப்பாவா இல்லை எம்டி டப்பாவா? எம்டி டப்பாவாக தான் இருக்கும். ஆயிலா? இப்போ இங்கெல்லாம் ஆயில் ரேட் கம்மியா? இந்த ஊட்டியில் பார்த்தீங்கன்னா ஊட்டி டீ செடி இருக்கும் பார்த்தீங்களா, அது பேர் தெரியல. அது வந்து ஊட்டியில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் இங்கேயும் விளையுது பார்த்தீங்களா. சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து அது வந்து மலையில் இருக்கும், இது வந்து செங்குத்தாக இருக்குது, நேராக இருக்குது, மட்டமாக. ஏன்னா வந்து வெஸ்ட் பெங்கால் வந்து கூலிங் ஏரியா அப்படின்றனால இந்த பக்கம் விளையுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், 2 பக்கமும் அதே தான். எப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இப்போ நான் சொன்ன உடனே என்ன திரும்ப ஞாபகத்துக்கு வருது, இந்த குருவி படத்தில் அந்த டைமனை பற்றி சொல்லுவார்ல இவர், அவர் வில்லன், இது அங்கே தான் விளையுதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க, ஆனால் இது இந்தியாவிலும் விளையுது. அந்த மாதிரி எனக்கு தோணுது. இது எப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான இடத்துல போய் பார்ப்போம்.
நண்பர்களே, இது என்ன வண்டின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன வண்டின்னு எனக்கே தெரியல.